ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கோல்டு, இருமல், நெஞ்சு சளி, காஃப், த்ரோட் இன்ஃபெக்ஷன் எப்படி சரி செய்யறதுன்றத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளைமேட் இப்பெல்லாம் சேஞ்ச் ஆகுறதுனால சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு ஃபீவர், இருமல் வர ஆரம்பிக்குது. இந்த பிரச்சனைய எல்லாம் வராம தடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான தோசை ரெசிபிய நம்ம பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, தூதுவளை, இஞ்சி, மிளகு, சீரகம், உப்பு, தோசை மாவு. தூதுவளை இலைய பேஸ்ட்டை எப்படி நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கலான்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு தூதுவளை இலைய க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கணும். அப்புறம் மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். அப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். அப்புறம் நம்ம தோசை மாவில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா கலந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. தோசையை நம்ம சுற்ற வேண்டியது. தூதுவளை இலை பார்த்தீங்கன்னா நெஞ்சு சளி, இரும்பலுக்கு, ஃபீவருக்கு யூஸ் ஆகக்கூடிய நல்ல பொருள் இது. இஞ்சி பார்த்தீங்கன்னா தொண்டைக்கு நல்லது. மிளகு நம்ம நார்மலாகவே கோல்டு வந்துருச்சுன்னா மிளகு சாப்பிடுவோம், அது சளிக்கு நல்லது. சீரகம் டெய்லியும் நம்ம உடலுக்கு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க இந்த சீரகம் வாட்டரை நம்ம டெய்லியும் குடிச்சோம்னா யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அது சீக்கிரமாவே குணமாயிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம எல்லாரும் இந்த தூதுவளை இலை தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல சூப்பரான டிப்ஸ் எல்லாம் நிறைய வேணும்னு நினைச்சீங்கன்னா ஆரோக்கியா லைஃப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.